ஒரு வெட்ட வெளி காணியில வேகாத வெயிலுக்குள்ள பட்டு போய் நின்ற மரம் பார்த்து என்னை பேசியது. ஈரடி காலரவம் இருமுகிற பெருஞ்சத்தம் மானுடந்தான் என்றனது. மதியினால் நான் கண்டு கொண்டேன், வா மனிதாவா வந்து கொஞ்சம் இளைப்பாறு. நேரம் இருக்கும் என்றால் ஏன் நிலை கூறும் கதை கேள். ஏதோ ஒரு பறவை ஒன்று இட்டு சென்ற எச்சம் நான் என்னை வளர்த்த பெருங்காட்டினது. எஞ்சியுள்ள மிச்சம் நான் என்னை இங்கு கழிவாக்கி இட்டு சென்ற பறவைக்கு மண்ணை அது வளமாக்கி மாய்ந்த கதை தெரியாது. உன்னிடம்தான் சொல்லுகிறேன். ஒரு நிமிடம் இதை கேள். குளிர்ந்த மழை பெய்த காலம், குருவியிட்ட எச்சம் நாம் விழுந்த இழனுக்கு நல்லா வேர் பிடிக்க வாய்த்த காலம். எழுந்து நிற்க வேண்டுமென்று இரண்டடிக்கு வேறிறக்கி கொழுந்து விட்ட ஈரிலையை குடை போல நான் பிடித்து மகிழ்ந்திருந்த சிறுகாலம் மறக்க ஒண்ணா பொற்காலம். அதன் பின்னர் மருந்தாக நீர் குடித்தேன். மரமாக உருவெடுத்தேங்காட்டில் நானும் ஒரு பெரியவளாய் பெயரெடுத்தேன். வளமாக கிளை விட்டேன், வயதோடு பூ பூத்தேன். பழமாக பலருண்ண பருவத்தில் கேட்க கேட்டேன். அன்று விருந்தின குருவி வரும், விளையாட குரங்கு வரும், பழமுண்ண கிளிகள் வரும், பல வண்ண பறவை வரும், பருங்கந்து கணில்கள் வரும், அப்பப்ப மயில்கள் வரும், பெருங்கொண்டை கொக்கு வரும், தேர் தெரியா பலதும் வரும். என்ன செய்ய மானுடனே, இயற்கையின் பெரும் நியதி. குடி நின்ற மரங்கள் உங்கள் குடிலுக்கு ரியாகி போக, வாடி நின்ற நான் மட்டும் வயதாகி முதிர்ச்சி பெற செழிப்போடு இருக்கையில்தான் தேடி வரும் அத்தனையும் மொழிப்போடு இருமனிதான். முதுமை வரும் உனக்கும் என்று மரம் சொன்ன கதை கேட்டு மனதுக்குள் அழும் என்னை பார்த்து மறுபடியும் கேட்டது. கண்டு கொண்டேன் மானுடனே, கையில் என்ன கோடரியா, பட்ட மரம் தானே நான். பரவாயில்லை இலை வெட்டிக்குள், இறுதியாக ஓராசை, இன்று வேண்டாம் நாளை வா. ஏனென்றால் தூரத்தில் இருந்து ஒரு துணை இரண்டு மரக்காகம் மட்டும் மாதத்தில் 2 முறை மறக்காமல் வந்து போகும். கண் பாட்டில் அமர்ந்திருக்கும், தனியாக புலம்பிக் குட்டும், என் பேச்சும் கேட்காது எழுந்து மெல்ல பறந்து போகும். என் கணிப்பு சரி என்றால் இன்று அது வரும் நாள்தான். என்னை நம்பி வரும், அதனை ஏமாற்ற விரும்பவில்லை. நாளை வா மானுமலே, நான் எங்கும் போக மாட்டேன். மரம் சொன்ன கதை கேட்டு மரணி